வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கசாயம் அப்படின்னாவே கசக்குன்னு தானே நினைப்பீங்க. இது இனிப்பான தேநீருங்க. ஆனால் இது உண்மையான சளிக்கான கசாயம். அவ்வளோ நல்லா கேட்குங்க. சளி இருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து ஒரு 3 நாள் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்திக்கலாங்க. ரோஸ்மெரியில் ஒரு 4 இலை, கருந்துளசி, வெள்ளத்துளசி, திருநீற்று பச்சிலை, எலுமிச்சை புல் எல்லாத்துலேயும் ஒரு 4 இலைகள் வர மாதிரி எடுத்துக்கலாம். கூட குறுமிளகு ஒரு 10, கற்பூரவள்ளி இலை ஒரு 4 எல்லாத்தையும் ஒரு 2 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிச்சிட்ருக்கட்டும். தோல் நீக்கிய இஞ்சி, தோல் நீக்கிய நம்ம பசு மஞ்சள் அதையும் போட்டு நம்ம நல்லா இடிச்சுக்கலாம். கூட இந்த ரியல் சின்னமன்னு சொல்கிற சுருள் பட்டை, இது மாட்டுத்தோட்டத்தில் வச்சு வளர்த்த முடியாதுங்க. இது ஏன்னா பெரிய மரம். இது ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கலாம். ஒரு துண்டு போட்டுட்டோம்னா போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு டம்ளர் தண்ணி ஆனதுக்கப்புறம் வடிகட்டி கூட நம்ம டேஸ்ட்டுக்காக தேனும் எலுமிச்சை சாரும் கலந்துட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது காலை நேர தேநீராகவும் குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.